வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க ஜாப் நியூஸ் 360 தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாப் நியூஸ் 360. இன்னைக்கு 15 ஹவர்ஸ் ஜாப் செய்தி பார்க்க போகிறோம். 2 வீடியோ நான் போட போகிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ஃபுல்லாக கவர் பண்ணிடுறேன். அதுக்கடுத்த வீடியோவில் வந்து இந்த மாதம் நடக்கிற எங்கே ஜாப் ஃபேர் எங்கே நடக்குன்னு சொல்லி தனி வீடியோவாக போடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு ஜாப் ஃபேருக்கான. நான் வந்து இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் காட்டிடுறேன். மொத்தம் இவ்வளோ வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 5 இது மட்டும் தான் வந்து கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன். அதுக்கடுத்து அப்புறமே ஜாப் ஃபேர். இது எல்லா ஜாப் ஃபேரையும் நான் சேர்த்து மொத்தமாக ஒரு வீடியோ தனியாக போடுறேன். இதுக்கடுத்து நிறைய ஜாப் ஃபேர் வரும். நான் வந்து பொறுக்கி மேக்ஸிமம் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது மாதிரி வரைக்கும் அந்த ஜாப் ஃபேர்லாம் இதுக்கடுத்து எதாவது வந்துச்சுன்னா நான் வந்து சைட்டில் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. ஜாப் ஃபேர் செக்ஷனில் தனியாக இருக்கும், அதில் போய் பார்த்துக்கோங்க. சரி, வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோவில் போவோம். அப்புறம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாப்போட சீரிஸோட ஸ்டார்ட் லிங்க் இது இருக்குது, டைமிங் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேனலுக்கு நியூவாக இருந்தால் போய் செக் பண்ணிக்கோங்க. அதில் போய் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜாப்பை ஈஸியாக போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹேர்கோ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா வந்து கிளர்க், அக்கௌண்டன்ட், அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து 978 பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறோம்னா பார்க்க போகிறோம். ஹார்கோ பேங்க்னா ஹரியானா ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ்ஸ் அபெக்ஸ் பேங்க்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 978 வேகன்சி போட்டுருக்காங்க. கிளர்க்கு பார்த்தீங்கன்னா 790 பேர் சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 120 பேர் சொல்லியிருக்காங்க. சீனியர் அக்கௌண்ட் 35 பேர் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாம் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து 30 பேர் சொல்லியிருக்காங்க. கிளர்க்கு பார்த்தீங்கன்னா எந்த டிகிரினாலும் முடிச்சிருந்தா ஓகே தான். ஜூனியர் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா பிகாம் இல்லைனா பிஏ எக்கனாமிக்ஸ் பண்ணியிருக்கணும். அப்படிலாம் வந்து பிஎஸ்சி மேத்தில் பண்ணியிருக்கணும். அப்படிலாம் பிடெக் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து யூஜி டிகிரி பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காமர்ஸ் இல்லைனா சயின்ஸ் எல்லாம் மேத்தில். அது போக 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் வந்து எம்காம் இல்லை எம்ஏ பண்ணிருக்கலாம், மேத் இல்லை சயின்ஸ் எக்கனாமிக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா வந்து யூஜி பிஜி டிகிரி வந்து மேத்து இல்லைனா காமர்ஸ் இல்லை இன்ஜினியரிங் முடிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 12 வயசுல இருக்கணும். டேட் அது பார்த்தீங்கன்னா 31 ஆஃப் 2019. இதுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிளர்க்கு 35,400 1,12,400 பெர் மந்த் தராங்க. ஜூனியர் அக்கௌண்டன்ட், சீனியர் அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே அதே ரேஞ்சில் தான் தராங்க. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா 40,900 1,42,400 பெர் மந்த் தராங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாம் ரெண்டுமே ஆன்லைனில் தான் நடக்கும். அதுபோக ஃபைனலாக வந்து இன்டர்வியூ இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீ பார்த்தீங்கன்னா 600 எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ உமன் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் 300 அப்ளிகேஷன் ஃபீ. இதுக்கு லாஸ்ட் டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 31 ஆஃப் 2019 தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுனா ஆன்லைனில் தான் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் சைட் கொடுத்துருக்காங்க, ஐபிபிஎஸ் சைட் தான். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா சைட் வரும். இதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஆன்லைன்லேயே பேமெண்ட் எல்லாமே பண்ணிடலாம். இதிலே பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி நார்மலாக அப்ளை பண்ணுங்க. எப்பயும் ஐபிபிஎஸ் அப்ளை பண்ணுற மாதிரி தான். அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பேஜ்லேயே கீழே இருக்கும். கிளிக் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. இதான் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இருக்கும். ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்ற பார்க்க போகிறோம். மொத்தம் 25 வேகன்சி. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா அனலிஸ்ட், டேட்டா மேனேஜர், டேட்டா இன்ஜினியர், பிஸ்னஸ் அனலிஸ்ட், மொபைல் அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர், இன்டகிரேஷன் எக்ஸ்பர்ட், எமர்ஜிங் டெக்னாலஜி எக்ஸ்பர்ட், டெக்னாலஜி ஆர்கிடெக்ட் சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 25 வேகன்சி. இதுக்கு வந்து டேட்டா அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து யூஜி டிகிரி வந்து மேத்தமெட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், குவான்டிட்டிவ் மெத்தட்ஸ், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லை ஆப்ரேஷனல் ரிசர்ச், இல்லை எக்கனாமிக்ஸில் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. டேட்டா மேனேஜர், டேட்டா இன்ஜினியர், பிஸ்னஸ் அனலிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் ஃப்ரண்ட் அண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருக்கணும். அப்படிலாம் எம்சிஏ பண்ணியிருக்கணும். அது போக 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. எமர்ஜென்சி டெக்னாலஜி எக்ஸ்பர்ட் பார்த்தீங்கன்னா வந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போக சொல்லியிருக்காங்க. டெக்னாலஜி ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா வந்து 25-40 வயசுக்குள்ள இருக்கணும். டேட் வந்து 1 ஆஃப் 2019. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா வந்து இல்லை எல்லாத்துக்குமே வந்து 12-14 லட்சத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பெர் ஆனம்க்கு. டெக்னாலஜி ஆர்கிடெக்ட் மட்டும் 16-20 லட்சத்துல பெர் மாதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபையிங் டெஸ்ட் வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து ஜிடி வைக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளோ பார்த்தீங்கன்னா 600. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேண்டிடேட் வந்து 100 அப்ளிகேஷன் ஃபீ. இதுக்கு லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 செப்டம்பர் 2019. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறோம்னா ஆன்லைனா ஜஸ்ட் எப்படி காட்டிடுறேன். இந்த லிங்க்ல போனீங்கன்னா இந்த பேஜ் லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லிங்க்ல ஓப்பன் ஆகுனா ஃபார்ம் மாதிரி வரும். ஜஸ்ட் அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக ஃபில்அப் பண்ணிடணும். ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணி இதில் அப்ளை பண்ணாலே போதும். ஆன்லைனில் அப்ளை பண்ணாலே போதும். எல்லாமே ஆன்லைனில் பேமெண்ட் எல்லாமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அந்த பேஜ்லேயே கீழே இருக்கும். கிளிக் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இல்லை கீழே இது இருக்கும். இது நீங்கள் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் அதை கிளிக் பண்ணிங்கனாலே 100 நோட்டிஃபிகேஷன் போகும். அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன போஸ்ட் என்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த என்ன சாப்பிட பார்க்கணும் HPCL, அதாவது ஹெச்பி பெட்ரோலியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு எப்படி அப்லோட் பண்ண பார்க்க போகிறோம். HPCLனா ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறையா போஸ்ட்டுக்கான வேகன்சி விட்டுருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீட்டெயில்ஸாக விடல, ஜஸ்ட் வந்து அவங்க என்னென்னு சொல்லியிருக்காங்க, என்ன போஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன போஸ்ட்னா இன்ஜினியர் ஆஃபீஸர், அப்புறம் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸர், அப்புறம் ஃபயர் அண்ட் சேஃப்டி ஆஃபீஸர், HR ஆஃபீஸர், லா ஆஃபீஸர் போஸ்ட் சொல்லியிருக்காங்க. இது நிறைய வேகன்சி சொல்லியிருக்காங்க. இன்ஜினியர் ஆஃபீஸ்னா வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேஷன் முடியும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸர் MSc, ஃபயர் அண்ட் சேஃப்டி ஆஃபீஸர் இன்ஜினியர் சொல்லியிருக்காங்க. அது என்ன டீட்டெயில் ஃபுல்லாக வரல. HR ஆஃபீஸர் வந்து MBA சொல்லியிருக்காங்க. லா ஆஃபீஸர் வந்து லாவில் வந்து UG டிகிரி முடிச்சிருக்காங்க. ஏஜ் லிமிட் பற்றி எதுவும் நோட்டிஃபிகேஷனாக வரல. இதுக்கு சேலரி எவ்வளோனா 70,000 2 லட்சம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்ஜினியர் ஆஃபீஸருக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸருக்கு 60,000 1,80,000 பெர்மனெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபயர் அண்ட் சேஃப்டி ஆஃபீஸர், HR ஆஃபீஸர், லா ஆஃபீஸர் எல்லாத்துக்குமே தான் 60,000 1,80,000 பெர்மனெண்ட். இது ரிட்டன் எக்ஸாம் இல்லை இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்படியே எக்ஸ்பெக்டராக எவ்வளோ வாங்கினா 590 வாங்குவாங்க எப்பயுமே. இதுக்கும் அதான் வாங்குவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ண போகுது. அப்புறம் SC ST PWக்கான எல்லா ஃபீயும் கிடையாது. இது காலையில் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் 19 ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 16 செப்டம்பர் 2019. நீங்கள் 19 ஆகஸ்ட் இந்த லிங்க்ல போனீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு அப்ளை ஆன்லைன் லிங்க் பட்டன் எதுவும் எனபிள் ஆகல, நான் காட்டுறேன். ஜஸ்ட்டில் போனீங்கன்னா நியூ அப்டேட் வந்துருக்கும். நியூ அப்டேட் தான் இப்போ ரீசெண்டாக தான் அப்டேட் விட்டுறாங்க. கிளிக் பண்ணிங்கன்னா எதுவும் வராது. அவங்க சொல்லியிருப்பாங்க 19 ஆகஸ்ட் தான் அப்ளை ஆன் பட்டன் வரும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 19 ஆகஸ்ட் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். அப்ளை ஹேர் இந்த மாதிரி வந்திருக்கும். நீங்கள் போய் 19 ஆகஸ்ட் போய் இந்த போஸ்ட்லாம் வந்து என்ன போஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவர் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் இதாக விட்டுருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் கீழே அந்த பேஜ்லேயே கீழே போட்டுருங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக டீடைல்ஸ் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் போட்டுருக்காங்க. மொத்தம் 2 நோட்டிஃபிகேஷன். ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ட்ராக்மேன் அண்ட் ஹெல்பர் போஸ்ட்டுக்கான வேகன்சி. மொத்தம் 2393 வேகன்சி. இது வந்து ஃபுல்லாமே எக்ஸ் சர்வீஸ்மேன்காண்டி 10th பாஸ் பண்ணி தான் போடுறாங்க மினிமம் குவாலிஃபிகேஷன். அது போக வந்து நீங்கள் வந்து 15 வருஷம் இது ஆர்மியில் இதில் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக ஆர்மி கிளாஸ் 1 சர்டிஃபிகேட் வச்சுட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சர்டிஃபிகேட் இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்டாக ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 50 வயசுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ராக்மேன் ஹெல்பருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பே ஸ்கேல் வந்து 7 CBC லெவலில் தராங்க சேலரி. ஜஸ்ட் இன்டர்வியூ பண்ண இருக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீ கிடையாது. ஆன்லைன் சப்மிட் பண்ண லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 12 செப்டம்பர் 2019 தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறோம்னா விசிட்டர்ஸ் லிங்க் இருக்கும். இதில் போங்க. இதில் போனீங்கன்னா கிளிக் டு அப்ளைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினாலே அவங்க கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ் பண்ண கேட்டகரிட்டு 18 50 வயசுல இருக்கும். ஆர்மி கிளாஸ் 1 நான் சொன்ன மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் பேஜில் போய் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக ஃபில் பண்ணி டேர்ம்ஸ் ரீட் பண்ணிட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடுங்க. எஸ் இதுக்கு அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் போஸ்ட்கான வேகன்சி. மொத்தம் 83 வேகன்சி இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து எந்த டிகிரி தான் முடிச்சிருக்கலாம். அது போக வந்து 30 words per month இங்கிலீஷில் இருக்கும். அது போக 25 per month ஹிந்தியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் பார்த்தா level 4 பே ஸ்கேல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரிட்டன் எக்ஸாமில் இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு ஃபீயும் கிடையாது. அப்ளிகேஷன் லாஸ்ட் டைம் தான் 16 2019 தான். சாயங்காலம் 5 வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணிருக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் தான் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணிட்டு கீழே மென்ஷன் பண்ணி அட்ரஸ் அனுப்பணும். என்னோட அட்டாச் டாக்குமெண்ட் தேவைன்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணால் கூட போதும். அப்படின்னா முடிஞ்ச டேரெக்டாக கூட கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் அந்த பேஜ்லேயே கீழே இருக்கும். கிளிக் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. இது அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட படி என்ன கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்லாம் முடியுது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஜாப் டீடைல்ஸ்லாம் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த வீடியோ நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.